ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கொடா பஞ்சர் எப்படி ஓட்டுறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த பஞ்சர் யாரும் மேக்ஸிமம் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, அதனால தான் இந்த வீடியோ எடுத்து போட்டுறது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பஞ்சர் மேஜராக பார்த்தீங்கன்னா எதுக்காண்டி ஓட்டுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டியூப்லெஸ் டயரில் பெரிய ஓட்டை இருந்துச்சு, நம்ம நார்மல் பஞ்சர் ஓட்டினா நிற்க மடுக்கு அப்படின்னா அந்த கொடை பஞ்சர் ஓட்டினா மட்டும்தான் நம்ம ஏர் லீக்கை தடுக்கலாம். அதுக்காண்டி தான் நம்ம இந்த பஞ்சர் ஓட்டுறது எப்படின்னு சொல்லி ஃபுல்லாக பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதாவது இந்த கொடை பஞ்சர் பார்த்திங்கன்னா நம்ம டயரை கலத்திட்டு உள்ளே இருந்து ஓட்டக்கூடிய மெத்தடு தான். இதில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம ட்ரில் மிஷினை வச்சு டயருக்குள்ளே எந்த இடத்துல அந்த ஹோல் இருக்கோ அந்த ஹோலை நல்லா நம்ம ட்ரில் மிஷினை வச்சு கிரைண்டிங் பண்ணிக்கணும். அதாவது நல்லா எடுத்துடணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த பஞ்சர் நல்லா நிற்கும். சொரப்பாக இருந்துச்சுன்னா அது லீக் ஆக சான்ஸ் இருக்குது. அதனால் ட்ரில் மிஷினை வச்சு நம்ம அந்த பஞ்சர் ஹோல் இருக்கிற இடத்த கம்ப்ளீட்டாக இது பண்ணிக்கணும், கிரைண்டிங் பண்ணிக்கணும். அதாவது இது நார்மலான சின்ன பஞ்சருக்கு இந்த பஞ்சர் தேவையில்லை. இப்போ ஹோல் காமிக்கிற பாருங்கள், இந்த ஹோல் கொஞ்சம் நல்லா பெரிய லெவலில் இருக்குது. இதில் நீங்கள் நார்மல் பஞ்சர் எத்தனை டைம் ஓட்டினாலும் உங்களுக்கு நிற்காது. இந்த ஒரு மெத்தட் மட்டும் தான் உங்களுக்கு பெர்மனெண்ட் சொல்யூஷன். அதுக்காண்டி நம்ம என்ன பண்ணால் ஃபஸ்ட்டு டயரை ரெண்டு பக்கமும் நல்லா விரிச்சிட்டு 2 பக்கமும் 10-11 ஸ்பேனரை வச்சு விரித்து வச்சுக்கிடணும். அப்போ தான் உங்களுக்கு பஞ்சர் ஓட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சொல்யூஷன் நல்லா போட்டு உள்ளே நம்ம கிரைண்டிங் பண்ண இடத்துல சொல்யூஷன் நல்லா போட்டு ராவிக்கிடணும். சொல்யூஷன் எதுக்காண்டி ராவுறோம் அப்படின்னா, கொடை பஞ்சர் ஓட்டும்போது அது உள்ளக்கூடிய எதுவும் லீக் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி தான் அந்த சொல்யூஷன் போடுறோம். சொல்யூஷன் போடுறது மூலமாக உங்களுக்கு ஏர் லீக் சுத்தமாகவே குறைக்கலாம். கண்டிப்பாக இது போட்டு தான் நம்ம ஓட்டணும். இதோட மெயின் அட்வான்டேஜ் பார்த்திங்கன்னா, டியூப்லெக்ஸ் டயரில் ஏர் நிற்கலை. நம்ம வாங்கி ஒரு 5000 கிலோமீட்டர் கூட டயர் ஓட்டலை, அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரிய பஞ்சர் ஆகிட்டு டயரை மாற்றணுன்னு தான் சொல்லுவாங்க. டயர் ஏர் நிற்கலை அப்படின்னா மாட்டணுன்னு தான் சொல்லுவாங்க. அதனால் மெக்கானிக்கிட்ட நீங்கள் கண்டிப்பாக கொடை பஞ்சரை வச்சு அரெஸ்ட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேளுங்க. அவங்க இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மெத்தட் யூஸ் பண்ணி உங்களுக்கு ஏர் லீக்கை அரெஸ்ட் பண்ணி கொடுப்பாங்க. படத்தில் வீடியோவில் பார்க்கிங்களா, இதுதான் கொடை பஞ்சர். இதில் என்னென்னா உள்பக்கம் ஒரு சின்ன இரும்பு கம்பி மாதிரி நீண்டுட்டு இருக்கும். அந்த இரும்பு கம்பியை உள்பக்கத்தில் இருந்து நம்ம ஓட்டையில் ஹோல் மூலமாக குத்துறது மூலமாக அந்த வெளிப்பக்கத்தில் நம்ம பிரிக்கிறது நல்லா சீல்டாகி ஒட்டிக்கிடும். நார்மல் பஞ்சர் வர்ற மாதிரி ப்ளூ கலர் ஸ்ட்ரிப்பு கொடுத்துருப்பாங்க. அதில் கம் மாதிரி ஒட்டுற டைப்பில் தான் கொடுத்துருப்பாங்க. உள்ளே நம்ம கைவிரல் படக்கூடாது. கைவிரல் பட்டுச்சுன்னா அது ஒட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எல்லாத்தையும் பிரிச்சுட்டு ஜஸ்ட் உள்ளே இருந்து குத்த வேண்டியதான். கைவிரல் படாமல் கேர்ஃபுல்லாக இது பஞ்சர் ஓட்டணும். தூரப்போடக்கூடிய டயரை கூட, ஏர் லீக் அதிகமாக ஆகிற டயர் கூட இந்த மெத்தட் யூஸ் பண்ணி நம்ம சரி பண்ணிடலாம். ஒரு பக்கத்துலேருந்து நம்ம உள்ளே அமுக்கணும், இன்னொரு பக்கத்துலேருந்து ஒரு கட்டிங் பிளேடை வச்சு வெளியே இழுக்கணும். ஸ்லோவாக இழுக்கணும். ஏன்னா டக்குன்னு இழுத்தோன்னா அந்த லேயர் ஒட்டிக்கிடும். அதில் ப்ளூ கலர் ஸ்ட்ரிப்பை மட்டும் அது கீழே லாஸ்ட்டில் போனோடனே அதை வெளியே எடுத்துகிட்டு ஓங்கி இழுத்துற வேண்டியதான். அவ்வளோதான். வெளியே எடுக்கும்போது கம்பியோடு சேர்ந்து கட்டிங் பிளேடில் வந்துடும். இப்போ பார்க்குறீங்க, இதான் இந்த கொடை பஞ்சரில் உள்ள கம்பி. இது கொடை பஞ்சர் அப்படின்னு சொல்லி ஏன்னா இது கொடை கையில் பிடிக்கிற மாதிரி அந்த கம்பி கொடுத்துருக்கனால தான் இது பேர் கொடை பஞ்சர் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒட்டினதுக்கப்புறம் நம்ம அதை நல்லா தேய்ச்சி விட்டுக்கணும். எல்லா பக்கமும் நல்லா கையை வச்சு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக தேய்ச்சி விடணும். நம்ம அப்படியே ஒட்டிட்டு விட்டாலும் ஏர் லீக் ஆகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. முடிஞ்சால் அதுக்கப்புறம் ஒரு டாமி ஏதாட்டும் எடுத்துக்கிட்டு நல்லா இது பண்ணால் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். எந்த அளவுக்கு நீங்கள் அமுக்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா ஸ்டிப்பாக போய் டயரோடு சேர்ந்து நம்ம போட்டிருக்க சொல்யூஷன் காரணத்தினால நல்லா பிடிச்சிக்கணும். ஏர் லீக்கே ஆகாது அந்த இடத்துல இருந்து. டியூப்லெக்ஸ் டயருக்கு டயர் டேமேஜ் ஆகிருந்தால், பெரிய ஹோலாக இருந்தாலும் இந்த பஞ்சர் அருமையாக அரெக்ட் பண்ணும். லாஸ்ட்டில் நம்ம ஒட்டினதுக்கப்புறம் ஃபைனலாக வெளியே நீட்டுட்டு இருக்கிற அந்த குடை மாதிரி உள்ள இதில் உள்ளது ரப்பரை ஒரு பிளேடை வச்சு நல்லா அறுத்து விட்டுக்கணும். ஃப்ளாட்டாக இருக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிள் இந்த பஞ்சர் ஓட்டுறது. டியூப்லெக்ஸ் டயர் அதிகமாக லீக் ஆகுது அப்படின்னா இந்த பஞ்சரை ஒட்டி உங்களோட ஏர் லீக்கை நீங்கள் அரெஸ்ட் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சோ அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை லைக் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம சேனலை. ஃபைனலாக என்ன பண்ணால் டயர் மாட்டுறதுக்கு முன்னாடி 2 பக்கம் அனபேண்ட் பேஸ்ட்டை வச்சு நல்லா ரிம்மு ஓட்டக்கூடிய டயர் பகுதியில் நல்லா பேஸ்ட் பண்ணிடணும். ஏன்னா டியூப்லெக்ஸ் டயர் சைடு வழியாக ஏர்
வெளியே வர்றதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதை நம்ம அரெஸ்ட் பண்ணுறதுக்காண்டி தான் நம்ம அனபேண்ட் போட்டு பேஸ்ட் பண்ணுறோம். கண்டிப்பாக மெக்கானிக் இது பண்ண மறந்துட்டாங்கனாலும் நீங்கள் பண்ண சொல்லுங்கள். அப்போ தான் சைடு கார்னர் வழியாகவும் ஏர் லீக் ஆகாது. இப்படி பண்ணுறதுனால டயரை உள்ளே அமுக்கும் போதும் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். டயர் சைடு ஓரத்தில் கடிக்க எதுவுமே செய்யாது இந்த பேஸ்ட் யூஸ் பண்ணுறதுனால. ஃபைனலாக ஏர் ஃபில் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக ஃபில் பண்ணதுக்கப்புறம் வாட்டரில் ஒரு செக் பண்ணிடுங்க. கண்டிப்பாக லீக் ஆகாது, ஆனால் இதுக்கும் ஃபைனலைஸாக ஒரு செக் பண்ணிடணும்.